நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து முந்தல் அருவி பற்றி பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா, நம்ம புளியங்குடிலேருந்து தென்காசிக்கு போகிற ரோட்டில் புண்ணியாபுரம் அதில் வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து நம்ம முந்தல் அருவி இருக்குது. வாங்க அதோடய சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ கடையநல்லூர்லேருந்து புளியங்குடி ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தோன்னா முந்தல் 2 கிலோமீட்டர்ஸ்னு நம்ம போர்டு பார்க்கலாம். இதுக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்து ஒரு ரோடு போகும். அப்படி நேராக போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து நம்மளுக்கு வந்து முந்தல் அருவி இருக்கும். போகும்போதே மலைகள் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய மலைகள் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அப்புறம் பறவைகள், குரங்குகள், இதை வந்து நம்ம முந்தல் அருவியில் வந்து பார்க்கலாம். ரொம்ப க்ரீனரியாக இருக்கும். நேச்சுரல் லவர்ஸ் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப காமான பிளேஸ். இப்போ நம்ம வந்து முந்தல் அருவி பக்கம் வந்துட்டோம். சரிங்களா, பாருங்கள் ரோடு. இங்கே வந்து பெரியவர்கள் எல்லோரும் வந்து குளிக்கலாம். இங்கே வந்து நம்ம வரும்போது வந்து ஏகப்பட்ட கோயில்களை வந்து நம்ம பார்க்கலாம் வர்ற வழியில். அது மட்டும் இல்லாமல் பழங்கால மரங்கள், ஏகப்பட்ட மரங்களை வந்து நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அருவி பக்கத்தில் வந்துட்டோம். எல்லாருமே குளிக்கிறாங்க பாருங்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இங்கே வந்து குளிக்கலாம். அருவி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அருவிக்கு மேலே முந்தல் மலை இருக்குது. அந்த முந்தல் மலையில் வந்து ஏகப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்ததாக இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுகிறது. இந்த மலை பார்த்திங்களா, இந்த மலையை ஒட்டி மலைக்குள்ளே வந்து கோயில்கள் இருக்கும். ஏன் நேச்சுரல் லவர்ஸ் அங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். அதோட க்ரீனரி ரொம்ப க்ரீனரியாக இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்க. வாங்க நம்ம அருவி பார்க்கலாம். அருவி பாருங்கள். இந்த அருவி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி விடும். மழை காலத்தில் இங்கே வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். மற்ற நேரங்களில் வந்தால் அது வந்து அந்தளவுக்கு தண்ணி இருக்காது. இங்கே இந்த தண்ணி வந்து மூலிகை தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வர்ற வழியில் வந்து தண்ணி வர்ற வழியில் வந்து ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கும். அதிலிருந்து வர்றதுனால சில நோய்கள், சரும நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்ட்டு இந்த ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தண்ணி குளித்து பார்த்தோம், தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தல் அருவி மழைக்காலத்தில் தான் வரணும். மற்ற நேரங்கள் வந்தால் இங்கே வந்து என்ஜாய் பண்ண முடியாது. 5 மணிக்கு மேலே வந்து இங்கே வர்றது வந்து தவிர்க்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து குளிக்கலாம். தண்ணியை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்கும். ரொம்ப க்ரீனரி, பச்சை பசேல்னு இருக்கும். பக்கத்தில் போய் இருக்கோம். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தங்களோட நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நண்பர்களே.